உங்க காரை ரத்தம் மாதிரி வச்சுக்கிறதுல இவ்வளவு ஹாப்பினஸ். நம்ம இன்ஸ்டா ஃபாலோவர் வசப்பட்டு வாங்கின ஹோண்டா சிட்டி ஹைபிரிட் 2021 மாடல் காருக்கு அவங்க பேசஞ்சர்ஸ்க்காகவே ஹை குவாலிட்டியில பிரீமியம் லெவல் ஆக்சரிஸ்லாம் அப்கிரேட் பண்ணணும்னு நம்ம கிரியேஷன் கார் ஆடியோக்கு கிளம்பி டைரக்டா வந்துட்டாங்க. அவங்களுக்கு பண்ண ஆக்சரிஸ் கஸ்டமைஸ்டு சீட் கவர்ஸ் வித் எக்ஸ்ட்ரா கம்ஃபர்ட்டுக்காக ஃபோம் வச்சு வித் காம்பினேஷன் ஸ்டீரிங் கவரோட ஃபிட் பண்ணிருக்கோம். ஹார்ன் புஷிங் ஏர்பேக் கவர் வித் காம்பினேஷன் 4 டோர் பேட் லெதர் ராப்பிங், 13 இன்ச்ல அல்ட்ரா 4K வீடியோ ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் வித் 360 கேமரா, 3-way செட்டப்ல ஹை ரேஸ் ஆடியோ அப்கிரேட் பண்ணிருக்கோம். மல்டி கலர்ல ஆம்பியன்ட் லைட் வித் switch control app, front mirror க்கு UV reduction sunfilm, heat reduction sunfilm for windows, front and side modifications, rear ல Reflector DRL. இப்படி நம்ம வேற லெவல்ல கார் அப்கிரேட் பண்ணி கொடுத்தனால கஸ்டமர் ரொம்பவே ஹாப்பிங்க. சோ உங்க காருக்கும் ஆக்சரிஸ் இன்ஸ்டால் பண்ணனும்னா உடனே கிளம்பி வந்துருங்க. கிரியேஷன் கார் ஆடியோ, லொகேஷன் பயோல கொடுத்திருக்கேன். Thank you. The most famous label